ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இருக்கிறீங்களா? இன்றைக்கு மைசூர் பாகு செய்ய போகிறோம் மைக்ரோவேவில். இது 5 நிமிஷத்தில் செய்யலாம். அடுப்பில் வச்சு செய்கிறதுக்கு மைசூர் பாகு ஆக குறைஞ்சது 45 நிமிஷமாவது தேவைப்படும். ஆனால் இந்த மைசூர் பாகு நாங்கள் மைக்ரோவேவில் செய்ய போகிறோம். அவ்வளவு சுகமாக கெதியாக செய்திடலாம். 1 கப் கடலை மாவை எடுத்து நல்ல வடிவாக அரிச்செடுத்துடுவோம். 1 கப் நெய்யும் தேவை. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை இந்த கடலை மாவுக்குள்ளே சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுடுவோம். இந்த கலந்த கடலை மாவை 30 செகண்ட் மைக்ரோவேவில் வச்செடுத்துட்டு திருப்பியும் நல்லா கலந்து திரும்ப ஒரு 30 செகண்ட் வச்செடுக்க போகிறோம். இது அந்த கடலை மாவில் இருக்கிற பச்சை மணம் போகிறதுக்காக. இந்த 2வது 30 செகண்ட் வச்செடுத்த பிறகு நாங்கள் வச்சுருக்கிற அவ்வளவு நெய்யையும் 2 கப் சீனியும் இதோடு சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு இந்த கலவையை 1 நிமிஷம் மைக்ரோவேவில் வச்செடுக்க போகிறோம். 1 நிமிஷத்தால் அந்த கலவையை எடுத்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு தரம் 1 நிமிஷம் மைக்ரோவேவில் வச்செடுக்க போகிறோம். இந்த பாத்திரம் சரியாக சுடும். கொஞ்சம் ஆழமான பாத்திரமாகவே இந்த மைசூர் பாகு செய்கிறதுக்கு பாவிச்சு கொள்ளுவோம். இப்போ இந்த கலந்த கலவைக்குள்ளே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடரை சேர்த்து அதையும் நல்ல வடிவாக கலந்துட்டு இந்த கலவையை 2 நிமிஷம் மைக்ரோவேவில் வச்செடுக்க போகிறோம். இந்த நேரம் நாங்கள் வெளியே எடுக்க அந்த கலவை நுரையாக வந்திருக்கும். நாங்கள் போட்ட சீனி எல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கும். இதுதான் சரியான பதம். இதில் நெய்யெல்லாம் கொஞ்சம் வேறையாகி இருக்கும். ஆனால் இந்த கலவையில் இருக்கிற சூடு அவ்வளவு இருக்கும். அதால் நல்லா ஒருக்கா கலந்து நெய்யெல்லாம் அந்த கலவையோடு கலந்து விட்டுட்டு நாங்கள் ஏற்கனவே தயாரித்து வச்சுருந்த இந்த தட்டையான பாத்திரத்தில் இந்த மைசூர் பாகு கலவையை கொட்டி காட்டின மாதிரி சரிசமமாக்கி விட்டுடுவோம். இது டக்குன்னு காஞ்சிடும். அதால் இப்பயே துண்டுகளாக வெட்டி வச்சுட்டு பிறகு நல்லா காஞ்சா பிறகு துண்டுகளை வேறு வேறையாக எடுத்து வைக்கலாம். நல்ல மணம் குணமாக நல்ல சுகமாக செய்யக்கூடிய ஒரு சுவையான ஸ்வீட் இது. திடீர் ஸ்வீட் தேவைப்பட்டால் உங்கள்கிட்ட கடலைமா சீனி நெய் இருந்துட்டால் இது செய்கிறது அவ்வளவு சுகம். பட்டர் கூடி பாவிக்கலாம். ஆனால் உப்பு போடாத பட்டராக இருக்கணும். அவ்வளவு குயிக்காக செய்யலாம். நல்ல சுவையாக இருக்கும். சாஃப்டாக இருக்காது. கொஞ்சம் மொறுண்டு நல்ல சுவையாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் குறைவாக செய்யணும்னு நினச்சா இந்த அளவுகளை அரைவாசியாக்கி நாங்கள் கொஞ்சமாக மைசூர் பாகம் செய்யலாம். நீங்களும் இந்த மைக்ரோவேவில் செய்கிற மைசூர் பாகு செய்து பாருங்கோ. உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும், உதவும் என்றும் நம்புகிறேன். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.